விமர்சகர்கள் மற்றும் ரசிகர்களின் பாராட்டில் ஜோ இரண்டாம் வாரத்திலும் வெற்றிகரமாக திரையரங்குகளில் உங்கள் குடும்பத்துடன் கண்டு மகிழுங்கள். பல திரை பிரபலங்களின் பாராட்டை பெற்ற ஜோ இப்போது திரையரங்குகளில். இன்னைக்கு நம்ம திரைவிமர்சன நிகழ்ச்சியில் இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கத்தை வெளியே வந்திருக்கிற பார்க்கிங் படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த படத்துடைய கதையை பற்றி பார்த்தோம்னா, ஒரு பில்டிங், அதில் 2 குடித்தனம் இருக்குது. 2 குடித்தனத்தில் கீழ்த்தளத்தில் நேர்மையான அரசு அதிகாரியாக இருக்கக்கூடிய எம்எஸ் பாஸ்கர் குடும்பத்தோடு வசிக்கிறாரு. மேல் மாடிக்கு ஹரிஷ் கல்யாண் தன்னுடைய நிறை மாத கர்ப்பிணி மனைவியோட வந்து குடியேறாரு. 2 குடும்பமும் பேசுகிறாங்க, பழகுறாங்க, ரொம்ப அன்பாக இருக்காங்க. இந்த சமயத்தில் தன்னுடைய மனைவியை டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் கூட்டு போகிறதுக்கு சிரமமாக இருக்கிறதுனால வச்சுருந்த பைக்கை விற்றுவிட்டு புதுசாக சர்ப்ரைஸாக ஒரு காரை கொண்டு வந்து வீட்டு கார் பார்க்கிங்கில் நிறுத்துறாரு. இங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. அந்த வீட்டில் இருக்கிறதே ஒரே ஒரு கார் பார்க்கிங் தான். அந்த கார் பார்க்கிங்கில் ஹரிஷ் கல்யாண் தன்னுடைய காரை நிறுத்திட்டாருன்னா, எம்எஸ் பாஸ்கர் தன்னுடைய பைக்கை கூட உள்ளே கொண்டு வர்றதுக்கு வளைஞ்சு நெளிஞ்சு அப்படி தான் கொண்டு வர முடியும். அப்படி ஒரு சின்ன உரசல் ஏற்பட்டுருது அந்த காரில். அந்த உரசல் ஒரு சாதாரண சாரி கேட்டால் முடிகிற ஒரு விஷயம். அது ஒரு பெரும் பிரச்சனை ஆகி, அந்த பிரச்சனை 2 பேருக்குமான ஈகோ கிளாஸில் நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு 2 பேருடைய வாழ்க்கையுமே பெரும் பிரச்சனை ஆக்கி விட்டுருது. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த படத்துடைய கதை. இந்த படத்துடைய டைட்டிலையும் இந்த படத்துடைய ட்ரைலரையும் பார்த்தாலே தெரியுது, ஒரு பார்க்கிங்காக 2 பேர் அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் கதை. அப்படிங்கிறது இந்த ஒரு பார்க்கிங்காக 2 பேர் அடிச்சுக்கிறாங்கன்றதை எப்படி 2.25 மணி நேரமாக உட்காந்து பார்க்குறதுன்ற பயத்தோடு தான் இந்த படத்தை போய் பார்த்தோம். நம்ம ஏற்கனவே அடிக்கடி சொல்லியிருக்கிறோம், எந்த ஒரு படமாக இருந்தாலும் அதில் வில்லன் கேரக்டர் வலுவாக இருந்தால் தான் அந்த படத்தை ரசிக்க முடியும்ட்டு. இந்த படத்தில் 2 ஹீரோ 2 வில்லன். 2 ஹீரோனா அது ஹரிஷ் கல்யாணும் எம்எஸ் பாஸ்கர் தான். 2 வில்லன்னா அது ஹரிஷ் கல்யாணும் எம்எஸ் பாஸ்கர் தான். இந்த 2 பேருமே நல்லவங்க தான். ஆனால் ஈகோ கிளாஷ் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கெட்டவங்க. இந்த 2 கெட்டவங்க பண்ணுற வேலை தான் இந்த படத்தை சுவாரஸ்யமாக கொண்டு போச்சு. அதுவும் படம் ஆரம்பித்து படம் முடிகிறதுக்கு 1/4 மணி நேரத்துக்கு முன்னால் வரைக்கும் அவ்வளோ பரபரப்பாக இந்த படம் போச்சு. இந்த கடைசி 1/4 மணி நேரம் மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் பிரச்சனையை கொண்டு வந்துச்சு. அது என்னென்னா, படம் போகிற ஃப்ளோவை மாற்றி அது வேறு ஒரு ரூட் எடுத்துருச்சு. அது ஒன்றும் பெரிய பிரமாதமாக இல்லை. அது வேறு ரூட்டில் சிந்திச்சிருந்தாங்கன்னா இந்த படத்தை ஒரு பிரமாதமான படம் அப்படின்னே சொல்லியிருக்கலாம். மலையாளத்தில் வெளியே வந்த ஐயப்பனும் குரோசியும், டிரைவிங் லைசன்ஸ், இந்த மாதிரியான படங்களை பார்த்திங்கன்னா அதுவும் 2 பேருக்கான ஈகோ கிளாஸ் சம்மந்தமான படம் தான். அதில் எப்போ இந்த ஈகோ கிளாஸ் ஆரம்பிச்சதோ படம் முடிகிற வரைக்கும் அந்த டெம்போவை மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. அது எல்லோரும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தது. ஆனால் இந்த படத்தில் அந்த படம் முடிகிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னால் ஒரு சின்ன குழப்பம் பண்ணியிருப்பாங்க. அதையெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படத்தையும் அதுக்கு இணையான படம்னே சொல்லியிருக்கலாம். இருந்தாலும் இது தமிழில் சமீபத்தில் வந்த படங்களில் இது ஒரு உருப்படியான படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தை நம்மளால் ரசித்து பார்க்க முடிஞ்சதுக்கு முக்கியமான காரணம் எம்எஸ் பாஸ்கருடைய நடிப்பு தான் சொல்லணும். அவ்வளோ பிரமாதமாக நடிச்சிருந்தார். டயலாக் போர்ஷனில் நடிக்கிறத விட்டுட்டு அவர் சும்மா நிற்கிற சீனில் கூட சின்ன சின்ன ரியாக்ஷன் கொடுப்பார். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த மோட்டர் ரிப்பேர் பார்க்குற ஒரு சீன் இருக்கும். சும்மா செவத்தில் சாஞ்சு நின்றுட்டு நக்கலா நையாண்டியா சந்தோஷமாக ஒரு ரியாக்ஷன்ஸ் கொடுப்பாரு. அதெல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருந்தது. இவ்வளோ பெரிய நடிகனுக்கு முன்னால் ஹரிஷ் கல்யாண் அவர் கொடுத்த வேலையை சரியாக தான் செஞ்சுருந்தார். அதே போல் இளவரசு, ரமா, எம்எஸ் பாஸ்கருக்கு பொண்ணாக நடிச்சிருந்தா அந்த பொண்ணு, இவங்கெல்லாம் நல்லா புரிஞ்சு நடிச்சிருந்தாங்க. அதே போல் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருப்பாங்க, வந்து ஒரு விஜிலன்ஸ் ஆஃபீஸராக ஒரு அம்மா நடிச்சிருப்பாங்க. அவங்க கூட ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. கொஞ்சம் ஏமாந்துருந்தால் கூட மேல் வீட்டுக்காரனுக்கும் கீழ் வீட்டுக்காரனுக்கும் இருக்கிற ஒரு கார் பார்க்கிங்கை யார் அனுபவிக்கிறது அப்படிங்கிற ஒரு சண்டை தான். அப்படிங்கிற மாதிரி சீரியல் எஃபெக்டை கொடுத்துருக்கக்கூடிய இந்த படத்தை ஒரு பெரிய த்ரில்லர் படம் மாதிரி ஆக்கினதுக்கு முக்கியமான காரணம் இந்த படத்துடைய கேமரா ஒர்க்கும் மியூசிக்கும் தான் சொல்லணும். குறிப்பாக சொல்லணும்னா, இந்த 2 காரில் எந்த காரு அந்த கார் பார்க்கிங்கை பிடிக்க போகுது அப்படிங்கிற ஒரு பரபரப்பு படம் பூரா இருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் இந்த கேமரா ஒர்க்கும் இந்த மியூசிக்கும் தான். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாருக்குமான படமும் கிடையாது, இது மசாலா படமும் கிடையாது. இந்த படத்தில் டூயட் சாங் கிடையாது, குத்துப்பாட்டு கிடையாது, இது ஒரு ஆக்ஷன் படமும் கிடையாது. ஆனால் ஒரு ஆக்ஷன் படத்தில், ஒரு த்ரில்லர் படத்தில் நீங்கள் என்னத்தை அனுபவிப்பீங்களோ அது இந்த படத்தில் இருக்கும். அது மட்டும் நிச்சயம். அதே போல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி படத்துடைய கிளைமேக்ஸில் உங்களுக்கு ஒரு மாறுபட்ட கருத்து இருக்கலாம். அதை தாண்டி இது ஒரு புதுமுக இயக்குனர் இவ்வளோ நல்ல படம் எடுத்திருக்காரா அப்படின்னு தான் நீங்களும் ஆச்சரியப்படுவீங்க. விகார்ட் ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட் சொல்யூஷன். நம்ம ஊர் கோர்ட்லலாம் போய் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஹவுஸ் ஓனருக்கும் டெனண்ட்டுக்கும் உண்டான கேஸ் தான் அதிகமாக நடக்கும். இதில் ஹவுஸ் ஓனர் தான் பிரச்சனையில் மாட்டியிருப்பாங்க.
இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தமிழக அரசு 2017 வாடகை சட்டம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இந்த வாடகை சட்டம் வந்து பெரும்பாலும் ஹவுஸ் ஓனருக்கு சாதகமாகவும் அதே சமயம் டெனண்ட்டுக்கு பாதகம் இல்லாமலும் தான் அமைச்சிருக்காங்க. இந்த சட்டப்படி நீங்கள் ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த ஒப்பந்தத்தை இதுக்குன்னு நியமிக்கப்பட்ட தனி அலுவலர்கிட்ட பதிவு செய்யணும் அப்படிங்கிறதும் சட்டம். இந்த பதிவை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா ஹவுஸ் ஓனர் நிம்மதியாக இருக்கலாம், டெனண்ட்டுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது, உங்கள் ஓனர் டெனண்ட் ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது. இந்த வேலையில் விகார்ட் ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட் சொல்யூஷன் சட்டப்படி உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. மேலும் விவரங்களுக்கு திரையில் தெரிகிற எண்ணுக்கு ஃபோன் பண்ணுங்கள்.